ஆடாதொடை பிஷப் மாதா அப்படின்னு சொல்லுவோம் சம்ஸ்கிருதத்தில். அப்படின்னா வைத்தியர்களுக்கே தாய் போன்ற ஒரு மருந்து தான் இந்த ஆடாதொடை இலை. ஆடாதொடை பொடியாக இருக்குது நமக்கு இன்காப்ஸில், ஆடாதொடை குடிநீராக கிடைக்குது, ஆடாதொடை மணப்பாக கிடைக்குது, அப்புறம் வாசா கண்டக்காரி லேகியமாக கிடைக்குது. ஸோ இந்த ஆடாதொடை அற்புதமான மருந்து இந்த இருமல், சளி, வீசிங், ஜுரம், இன்டைஜஷன் இந்த மாதிரி கண்டிஷனில். ஸோ இதில் என்னென்னா, இந்த வறட்டு இருமல் வரும்போது அது அன்கண்ட்ரோலபிள் ஆகிடும். அந்த குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் அது நிற்கவே நிற்காது. அப்போ தான் இந்த ஆடாதொடையை யூஸ் பண்ணும்பொழுது அது ரொம்ப அற்புதமாக ஹீல் பண்ணும். அதில் ஒரு பியூட்டிஃபுல் குணம் இருக்குன்னா, ரத்த பித்த ஹராணாம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த ரத்த போக்கை அது நிறுத்துவதனால இருமும் போது ரத்தம் நிறையா வரும், துப்பும்போது அதே மாதிரி மூக்கில் ரத்தம் வழியும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷனுக்கு ஆடாதொடை எழுதாமல் நாங்கள் இருக்கவே மாட்டோம் ப்ரிஸ்கிரிப்ஷனில்.